பேஷன் மை ஃபேஷன். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா ஒரு மூலிகை ரசம் தான் பார்க்க போறோம். சிம்பிளா ஆயில் இல்லாம தாளிப்பு எதுவுமே இல்லாம தக்காளி வெங்காயம் இது எல்லாமே இல்லாம ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஒரு மூலிகை இலைகளை வச்சு செய்யக்கூடிய இலை ரசம் தான். ஸோ இந்த ரசம் எப்படி செய்யறதுன்றத அம்மா சொல்லுவாங்க. இது அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து பாலாம்மாள் தமிழரசு. இலரசத்துக்கு மூலிகை இலரசத்துக்கு தேவையான பொருட்கள் வந்து இலைகள் வந்து நாயுருவி இலை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கணும். தூதுவளை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கணும். முடக்கத்தான் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கணும். கல்யாண முருங்கையில் வந்து நரம்பு இருக்கும், அது வந்து அரைச்சா மசியாது, அதனால் நரம்பெல்லாம் எடுத்துட்டு அது ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கணும். முசுமுசுக்கை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கணும். ஸோ இந்த 5 லீவ்ஸ் வச்சு தான் நம்ம இன்னைக்கு மூலிகை ரசம் பண்ண போறோம். இந்த 5 லீவ்ஸும் வந்துட்டு பாருங்க ஒரு பஞ்ச் ஃபுல்லா ஒரு பஞ்ச் ஃபுல்லா உங்களுக்கு நீங்க எடுத்துக்கணும். இதுல 5ல சிலது எல்லாமே வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். தூதுவளை, முசுமுசுக்கை, கல்யாண முருங்கை, நாய் உருவி, முடக்கத்தான் அண்ட் அவ்வளவுதான் இல்ல. எஸ், இந்த 5 லீவ்ஸ் தான். ஸோ இந்த 5 லீவ்ஸ் டொமேட்டோ கிடையாது, ஆனியன் கிடையாது, ஆயில் கிடையாது, எந்த விதமான தாளிப்பும் கிடையாது, காரம் பிடிக்காதவங்களுக்கு மிளகாத்தூளும் கிடையாது. ஸோ அதுக்கு அடுத்தது இது எதுவுமே இல்லாம அடுத்ததா ஒரு 6 இன்கிரீடியன்ஸ் இருக்கு. ஸோ இந்த 2 இன்கிரீடியன்ஸ் வச்சு தான் இன்னைக்கு நம்ம மூலிகை ரசம் செய்ய போறோம். வெரி சிம்பிள். நீங்க உங்க வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. மான்சூன் சேஞ்ச் ஆயிட்டு இருக்கு, எல்லாருக்குமே காஃப் கோல்டு எல்லாமே வந்துட்டு இருக்கு. பட் திஸ் இஸ் நாட் ஃபார் சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்காதீங்க. இது வந்து கம்மியா நம்ம ஈஸியா செய்யலாமே தவிர இதோட எஃபெக்ட் வந்து நம்ம சளி எல்லாத்தையும் குறைக்கிறது வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். ஸோ இன்ஃபேன்ட்ஸ்க்கு கொடுக்காதீங்க, குழந்தைங்களுக்கு ஒரு 5 இயர்ஸ்க்கு கீழே இருக்கவும் கொடுக்காதீங்க. பெரியவங்க தாராளமா சாப்பிடலாம், ஏன்னா அவ்வளோ எஃபெக்டிவ். உங்க சளி என்னமா சரியாகும் வந்து ஜலதோஷம், தலைவலி, இருமல், சளி எல்லாமே போகும். முடக்கத்தான் போடுறதால நமக்கு அந்த மூட்டு வலி, சுக்கு போடுறதால உடம்பு வலி, ஜீரணம், பெருங்காயம் சேர்க்கறணும், ஜீரணத்துக்கு எல்லாம் சரியாகணும். ஆல்மோஸ்ட் ஒரு 5 காஃப் கோல்ட் அண்ட் சளியால இது முக்கியமான அது வந்து சளி தொல்லையிலிருந்து விடுபடுறதுக்கு முக்கியமான ஒரு மூலிகை ரசம். ஓகே, சோ இங்க என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு நம்ம பூண்டு எடுத்து வச்சிருக்கோம். அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகம், ஒரு 4 துண்டு வந்து சுக்கு எடுத்து வச்சிருக்கோம். மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன் அளவு அண்ட் பெருங்காயத்தூள் உங்களுக்கு தேவையான அளவு ஜஸ்ட் ஒரு 2 ஸ்ப்ரிங்கிள் அப்படி போட்டா போதும். சோ இது எப்படி செய்யறதுன்றத பார்த்துடலாம். இது போய் முதல்ல அரைச்சின்னு வந்துடலாம். சோ ஃபர்ஸ்ட் இந்த இலைகள் எல்லாம் வந்து நம்ம மிக்ஸில போட்டு அரைக்கணும். சோ இந்த இன்கிரிடியன்ட்டும் சேர்த்து எல்லாமே போட்டு அரைத்திட வேண்டியதா வெரி ஈஸி. சோ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா புளி கரைச்சி வச்சுக்கணும். ஒரு லெமன் அளவு டேமரிண்ட வந்து வாட்டர்ல சோக் பண்ணி வச்சுக்கோங்க. சோ தட்ஸ் இட். அரைச்சிட்டு வந்து நம்ம என்ன பண்ணணும்ன்றத பார்க்கலாம். சுக்கு மசி அது மிக்சியில் போட்டால் அப்படியே துண்டாக போட்டாங்க. அதனால் நீங்கள் உரல் பூண்டு இடிக்கிறதுக்கு உரல் அடிச்சு போயிட்டியா, அதில் வந்து இடித்து வச்சுக்கணும், இடித்து போட்டுருணும். ஸோ சுக்கை தவிர நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸும் அரைச்சிக்கிறோம். இலையிலேருந்து எல்லாமே சுக்கு மட்டும் இடித்து அந்த பவுடர் மட்டும் போடணும் இல்லையா? சுக்கும் இதில் போட்டு இடித்து போட்டு ஓ, சுக்கை இடிச்சிட்டு இதில் போடணும். மிக்சியில் போட்டால் ஸோ மிக்சியில் போட்டால் சுக்கு அரையாது. அதனால சுக்கை தனியாக நீங்கள் இடிச்சிட்டு அந்த பவுடரை நீங்கள் இதோட சேர்த்து கிரைண்ட் பண்ணணும். நல்லா மாவு சுக்காக எடுத்துக்கோங்க. நாராக இருந்ததுன்னா மசியாது. இந்த மாதிரி ஆகிடும். மிச்சா சுக்கு போட்டு மசிச்சு ஸோ புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டோம். கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க ரசத்துக்கு தேவையான புளியை. அண்ட் அம்மா வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இலை எல்லாத்தையும் வந்து சேர்த்து அரைச்சிட்ருக்காங்க தண்ணி விட்டு. இலையெல்லாம் சேர்த்து அரைச்சின்னு வந்துட்டோம். இந்த மாதிரி இருக்கும். ஸோ பாருங்க ரொம்ப கிரீன். இதில் வந்து எனக்கு முசுமுசுக்க வாசனை ரொம்ப அருமையாக தெரியுது. ஸோ இந்த பதத்தில் இதுல வந்து கொரப்பு இல்லை எப்படி அரைக்கணும்னே இல்லை. இது எவ்வளோ உங்களால மசிச்சு அரைக்க முடியுதோ அவ்வளோ நீங்க நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேவா? கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இட் ஸ்மெல்ஸ் அமேசிங். அவ்வளோதான், எல்லா இன்கிரீடியன்ட் போட்டு அரைச்சாச்சு. இப்போ என்ன பண்ணணும்? இது கூட புளி தண்ணி கரைச்சி ஊற்றிடணும்.
வந்து நமக்கு தேவையான அளவு சுக்கும் மிளகும் போட்டிருக்கோம், காரமாக இருக்கும். அதனால் மிளகாத்தூள் வந்து தேவையான அளவுக்கு போட்டுக்கணும். மிளகாய்த்தூள், நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ், நம்ம லீஃப் எல்லாமே போட்டு புளி தண்ணி எல்லாமே ஊற்றி ரெடி ஆயிடுச்சு. இதை அடுப்பில் வச்சு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்மளோட இலை ரசம், மூலிகை ரசம் எது வேணாலும் சொல்லியிருக்கலாம். ஸோ அது வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு சிம்பிளாக ஒரு எஃபெக்டிவான மூலிகை ரசம் இன்னும் ஒரு 5 மினிட்ஸில் நம்மளுக்கு ரெடி ஆகிடும். ஸோ இதை அடுப்பில் ஏற்றிடலாம். இது ஒரே ஒரு கொதி வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இந்த ரசம் வந்து திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இதோட கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நான் வந்து ஆல்மோஸ்ட் 12 வயசுலேருந்து எங்கள் அம்மா எனக்கு சளி பிடிக்கும் போது, எங்கள் ஃபேமிலியில் யார் சளி பிடிக்கும் போதும் செஞ்சு தர ஒரு மெடிசினல் சூப் நான் உங்களுக்கு வந்து செஞ்சு காமிச்சிட்டேன், இந்த இலை ரசம். ஸோ இதை மறக்காம வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ சளி குறைஞ்சதா, என்ன ஃபீட்பேக்ஸ், ஹவு டு யூ ஃபீல் அப்படின்றத வந்து கமெண்ட்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. அண்ட் இப்போ ரசம் கொதிச்சிருச்சு, வாசனை வந்துருச்சு. ஸோ இதை ஆஃப் பண்ணிட்டு அம்மா எப்படி சாப்பிடுறாங்க பார்க்கலாம். அம்மா எப்படி ஊற்றி சாப்பிடுறாங்கன்னு பார்க்கலாம். ஒரு கொதி வந்த உடனே அந்த பச்சை வாசனை வரும். அதுக்குள்ளதான் நம்ம ரசம் ஊற்றி சாப்பிடணும். இந்த ரசத்துல வந்து கருவாடு போடுவோம்லம்மா. கருவாடு போடுவோம். கருவாடு வந்து வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க இப்படியே சாப்பிடலாம் இந்த ரசத்தை. நான்வெஜ் சாப்பிட்றவங்க கச்சை கருவாடு போட்டு சாப்பிட்டா இன்னும் நல்லா இருக்கும். அதுலயும் ஒரு மருத்துவ குணம் இருக்கு. வாயு தொல்லை போடும் கச்சை கருவாடு போட்டா. இப்போ சாப்பிட்டு காட்டுறோம். இப்போ இந்த ரசத்தை சாப்பிட்டுடலாம். காரம் எப்படி இருக்கு? எல்லாமே கரெக்டா இருக்கு. அப்படி குடிச்சிடணும். சாப்பாடு கம்மியாக போட்டுட்டு இந்த ரசத்தை நிறைய ஊற்றி சாப்பிடுங்க. ஆல்மோஸ்ட் வந்து இந்த மாதிரி இருக்கணும். இந்த கலர் இருக்கணும். இந்த கலர் இருக்கணும். அப்படி இப்படியே இருக்கணும். ஒரு கொதி வந்த உடனே சாப்பிடணும். அப்போதான் அதோட எஃபெக்ட் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் வில்லேஜ் ஸ்டைலில் என்னென்ன சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு குக் பண்ணுறாங்கன்றத நாங்கள் போட்டுகிட்டே இருக்கோம். ஸோ டோன்ட் ஃபர்கெட் டு ஷேர், லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். உங்களை இன்னொரு வீடியோவில் பார்க்குற வரையும் டாட்டா, பாய் பாய். பாய் சொல்லுமா. பாய்.